வணக்கம் மக்களே. சண்டே அதுவுமா காலையிலே வண்டி எடுத்துட்டு நாங்கள் வெளியே கிளம்பி வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா பாலத்து பக்கத்தில் 2-3 அண்ணாங்க இருந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரி எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்கன்னு பக்கத்தில் போய் பார்த்தா இவர்கிட்ட எதுவுமே இல்லைங்க. நேராக இன்னொருத்தர்கிட்ட போய் பார்த்தோம்னா அவரு கொஞ்சம் ஜிலேபி மீன் பிடிச்சி வச்சிருந்தாரு. எங்கள் ஊரில் இதை ஜிலேபின்னு சொல்லுவோம், உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதை முடிச்சாச்சு. முடிச்சுக்கிட்டு பக்கத்துலேயே இன்னொருத்தரும் மீன் பிடிச்சிட்டு இருந்தாரு. சரி அவர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி இந்த அண்ணாவை பார்த்தோம். இவர் ஃபிஷிங் ராடை வச்சு மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. அடேங்கப்பா, நம்ம ஊரில் ஃபிஷிங் ராடா? அப்படியே பார்த்துக்கிட்டு பக்கத்தில் போய் இவர் வச்சிருக்கிற மீனெல்லாம் திறந்து பார்த்தா பயங்கரமான ஷாக். ஏன்னா அது மீனே இல்லைங்க, அது வெறும் பாசி. அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்து பார்த்தாச்சுன்னா ஹேச்சிங்ல இருந்த புறா கரண்ட் வெளியே வந்துருந்துச்சு. இப்படி வந்துருந்துச்சுன்னா முட்டையில கருவில்லைன்னு அர்த்தம். அது என்னாச்சு ஏதாச்சுன்றதை அடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. அது வரைக்கும் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.